சற்று முன் வெளியான திடீர் அறிவிப்பு. தமிழகம் முழுவதும் தொடரும் கனமழை எதிரொலியால் தமிழகத்தில் 20க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் இன்றும் விடுமுறை அறிவித்து தமிழக அரசாங்கம் உத்தரவிட்டிருக்காங்க. இது எந்தெந்த மாவட்டங்களை பற்றின முழுமையான தகவலை தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது மாதிரி அடுத்தடுத்து வரக்கூடிய அப்டேட்டுகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம புதிய தகவல் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதாலையும் புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகி இந்த தாழ்வு மண்டலம் இன்றைய தினம் கரையை கடக்கக்கூடிய சூழல் உருவாயுள்ளதாலும் தமிழகத்தினுடைய பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழை முதல் மிக கனமழை வரை பெய்துட்டு வருது. அதிலும் குறிப்பாக சென்னை போன்ற நகரங்களில் விடிய கனமழை பெய்துட்டு இருக்கக்கூடிய சூழல் நம்ம பார்க்க முடியும். இந்த நிலைமையில் தமிழகத்தில் 20 மாவட்டங்களுக்கு இன்றைய தினம் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவித்து அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் உத்தரவிட்டிருக்காங்க. எந்தெந்த மாவட்டங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம். முதலாவது பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே தமிழக அரசின் சார்பில் ஒரு 9 மாவட்டங்கள் அறிவிப்பிட்டிருந்தாங்க. அதாவது 10 மற்றும் 11 ஆகிய தேதியில் விடுமுறை அறிவிக்கப்படும் சொல்லியிருந்தாங்க. அதாவது நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மற்றும் கடலூர் இந்த 9 மாவட்டங்களில் 2 தினங்களுக்கு ஆல்ரெடி விடுமுறை அறிவிச்சிட்டாங்க. அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் விடுமுறை அறிவிக்கக்கூடிய மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், சேலம், விழுப்புரம், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கன்னியாகுமரி, ஈரோடு, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி ஆகிய மாவட்டங்களில் இது தற்போது வரைக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆக மொத்தமாக 20 மாவட்டங்களுக்கு தமிழகத்தில் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. இன்னும் ஒரு சில மாவட்டங்கள் அப்டேட்டில் வர வேண்டும். அப்படி அப்டேட் வரும்போது கண்டிப்பாக நம்ம சேனல் அப்டேட் பண்ணுவோம். தொடர்ந்து நம்ம சேனலோட இணைஞ்சிருக்கு. நீங்கள் இன்னும் புதிய தகவல் டிவி சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே தெரியக்கூடிய இடத்துல சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.